வீவர்ஸ், வெல்கம் டு ஜெஸ் சமையல். இன்றைக்கி சுவையான கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஸ்டவ்வில் வானலை வச்சு தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோடனையும் அதில் வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அது கூட கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். எல்லா கருவேப்பிலையும் வெங்காயத்தையும் சேர்த்து ஒன்றா வதக்கி ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, ஒரு முருங்கைக்காய் இதையும் நல்லா கட் பண்ணி அதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். நம்ம இந்த வதக்கும் போதே அந்த காய் கொஞ்சம் வெந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளியும் அதோடு சேர்த்துக்கோங்க. ஒரு 4 தக்காளி நான் மிக்ஸியில் அரைச்சி அதோடு சேர்த்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பார்த்தாலே நல்லா தெரியும், நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உங்கள் காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. எல்லா மிளகாய்த்தூளையும் நல்லா அந்த எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து அதில் வதக்கி விடுங்க. எல்லாம் ஒன்றா சேர்த்து வதக்கி விடுங்க. இந்த தண்ணி காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் அதில் காயும் நல்லா வேகணும், அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதுமானதாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி கழுவி வச்சுருக்கிற, நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அந்த கருவாடையும் அதிலே சேர்த்துக்கோங்க. எல்லா கருவாடு துண்டையும் சின்ன சின்னதாக இது பண்ணி வச்சுருக்கேன். நான் எல்லாத்தையும் அதில் சேர்த்து ஒரு கலக்கி விடலாம். எல்லா கருவாடையும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வீடியோவில் கருவாடு எப்படி க்ளீன் பண்ணணும்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், அதை போய் நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் கலந்து விடுங்க. இந்த கருவாடு எல்லாம் கொஞ்சம் வேகணும், அதனால் கொஞ்சம் கலந்து விடுங்க. கலந்து விட்டு பார்த்திங்கன்னா இப்போ நல்லா கருவாடு வெந்திருக்கும். சுவையான கருவாடு குழம்பு ரெடி. தேங்க்யூ வீவர்ஸ்.